கிலோமீட்டர்ஸ் அண்ட் கிலோமீட்டர்ஸ். இது ஆகஸ்ட் 30 வெளியான ஒரு மலையாள மூவி. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ பேபி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, படத்தோட ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்தில் டோவினோ தாமஸ் ஒரு மிடில் கிளாஸ் பையன். அவர் சின்ன சின்ன வேலைலாம் பண்ணி அவரோட குடும்பத்தை நடத்திட்டு வராரு. அப்படி இருக்கும்போது அவரோட தங்கச்சி படிப்புக்காக கொஞ்சம் அதிகமாக பணம் தேவைப்படுது. அதனால அவருக்கு அவரோட அப்பா கடைசியாக கொடுத்த புல்லட்டை விற்கலாம் அப்படின்னு டோவினோ தாமஸ் முடிவு பண்றாரு. அப்பதான் அவரோட நண்பரும் கால் பண்றாரு. அமெரிக்கன் டிராவலர் ஒருத்தருக்கு புல்லட் தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அதனால டோவினோ தாமஸும் அந்த டிராவலரை மீட் பண்றதுக்காக போறாங்க. அப்பதான் அது ஒரு பொண்ணு அப்படிங்கிறது தெரிய வருது. அவங்க நேம் கேத்தி அப்படிங்கிறது தெரிய வருது. கேத்தியும் பைக்குக்கும் நீ டிரைவராக வந்து அவனை பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டோவினோ தாமஸும் அமெரிக்கன் டாலர்ஸாக நிறைய பணம் கிடைக்கும், அதை வச்சு நம்மளோட தங்கச்சியோட படிப்புக்கும் பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம், கடனே அடைச்சிடலாம் அப்படின்னு அவளோட பயணத்துக்கு ஒத்துக்கிறாரு. அப்படியே பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. டோவினோ தாமஸ்க்கு இங்கிலீஷும் தெரியாதால, கேத்திக்கு மலையாளமும் தெரியாதால ரெண்டு பேரும் பேசுறது புரியாமலே அவங்களோட பயணமும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்களோட டிராவலிங்கில் நிறைய இடங்களுக்கும் போகிறாங்க. அங்கே நிறைய வேறுபாடான கலாச்சார மக்களையும் சந்திக்கிறாங்க. கடைசியாக கேத்தி என்னோட அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, இன்னொரு 350 கிலோமீட்டர் மட்டும் போனால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கடைசியில ராஜஸ்தானை சென்றடைவாங்க. அப்போ கேத்தியோட திங்ஸையும் டோவினோ தாமஸோட திங்ஸையும் யாரோ திருடிட்டு போயிடுறாங்க. அதனால அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போதான் அங்க ஒருத்தரையும் சந்திக்கிறாங்க. கடைசியில அவரு தங்க இடமும் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடும் கொடுக்குறாரு. கேத்தியும் திரும்ப அமெரிக்கா போகணும்னா பாஸ்போர்ட் தேவைப்படுது. அவளோட பாஸ்போர்ட் திருடிட்டு போனதால திரும்ப பாஸ்போர்ட் வாங்கினா நிறைய பணம் தேவைப்படுது. அவங்ககிட்ட பணம் இல்லாததால டோவினோ தாமஸும் அவரோட அப்பாவோட நினைவா வச்சிருந்த அவரோட புல்லட் பைக்கை வித்துட்டுறாரு. கேத்திக்கும் டோவினோ தாமஸ் ரெண்டு பேருக்கும் இடையே காதல் வர ஆரம்பிக்குது. கேத்தியும் அந்த சோகத்தோடய அமெரிக்காவுக்கு போயிடுறாங்க. டோவினோ தாமஸும் அவரோட சொந்த ஊருக்கு போயிடுறாரு. அப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. அப்போதான் ராஜஸ்தானில் மீட் பண்ணவர் டோவினோ தாமஸ்க்கு கால் பண்ணுறாரு. உன்னோட லைசன்ஸ் எல்லாம் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீ திரும்ப ராஜஸ்தானுக்கு வா அப்படின்னு டோவினோ தாமஸையும் திரும்ப அழைக்கிறாரு. அதனால டோவினோ தாமஸும் திரும்ப ராஜஸ்தான் போறாரு. அங்க திரும்ப கேத்தியையும் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட அப்பாவோட ஞாபகம் வச்சிருந்த அந்த புல்லட் பைக்கையும் திரும்ப பாக்குறாரு. அதுக்கப்புறம் கேத்தியும் டோவினோ தாமஸும் திரும்ப டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஜாலியா படத்தை முடிக்கிறாங்க. சரி, படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துல மனிதாபிமானம் அப்படிங்கிற விஷயத்த காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ரொம்பவே அவங்க சந்திக்கிற எல்லாருமே நல்லவங்களாக தான் காமிச்சிருப்பாங்க. எல்லா மனுஷங்களும் நல்லவங்களாக தான் காமிச்சிருப்பாங்க. யாருமே இந்த படத்தில் கெட்டவங்களாலாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள படம் தான். ரொம்பவே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபீல் குட் மூவி அந்த மாதிரி தான் சொல்லலாம். அந்த படத்தை நல்லா இருந்துச்சு. உண்மையிலே நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த இதெல்லாம் சூப்பராக ஷார்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த லொக்கேஷன்லாம் காட்டுறது நல்லா இருந்துச்சு. அந்த விஷுவல்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு படத்தில். அதே மாதிரி டோவினோ தாமஸோட ஆக்டிங்கும் நல்லாவே இருந்துச்சு படத்தில். நல்லாவே பண்ணியிருந்த அந்த ரோலை. அதே மாதிரி அந்த கேரக்டரும் சூப்பராக இருந்துச்சு. அவரோட கேரக்டரும் படத்தில் ரொம்பவே நல்லா அழகாக காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த கேத்தி கேரக்டர் பண்ணவங்களும் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் தான் எனக்கு படத்தில் பாசிட்டிவாகப்பட்ட விஷயம். அதே மாதிரி படத்தோட நெகட்டிவ் அப்படின்னு சொல்லணும்னா நிறைய இடத்துல லாஜிக் மிஸ்டேக் தான் இருந்துச்சு. மற்றபடி ஒரு ஃபீல் குட் மூவின்னு தான் சொல்லணும். எப்படி ஒரு சார்லி அந்த மாதிரியான ஒரு படம் தான் இதுவும். நல்லாவே இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.